ஹாய் சகோ, வெல்கம் டு ஸ்வீட் ஜாமாஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கிங் ஆஃப் ஃபைஸ்கோடைய 13 எபிசோட் தான். லாஸ்ட் 12 எபிசோட் வரையுமே பார்க்காம இருந்திருந்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருப்பேன், கண்டிப்பாக போய் பார்த்துட்டு அப்போ தான் இந்த கதையை உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி ஒன்ஸ் வி கெட் மேரிட் ராமா வந்து காப்பிரைட் இஷ்யூஸ் வந்துச்சு சகோ. ஸோ அதனால் அந்த ஃபுல் வீடியோஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டோம். ஸோ இந்த எபிசோட் ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நாங்கள் புது சீரியஸ் போடுறோம். அண்ட் மெனி மோர் ஹாப்பி ரிட்டர்ன்ஸ் ஆஃப் த டே அமனி சகோ. நம்ம ஓப்பனிங் சீனுக்குள்ளே போயிடலாம். ஹீரோ டேட் வந்து உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க அவங்களுடைய கடையில. அந்த நேரம் பார்த்து யாரோ வருவாங்க. ஸோ நம்ம அப்பா என்ன நினைச்சுப்பானா கஸ்டமர் தான் வராங்கன்ட்டு வெல்கம் சார் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அங்க யார் வந்திருப்பான்னு பார்த்தா நம்ம பிரசிடென்ட் சார் தான். ஸோ பிரசிடென்ட் சாரை பார்த்தோன்னே ஹீரோடைய அப்பாவுக்கு செம்ம கோவம் வருதுங்க. அப்படி ஒரு கோவம், உனக்கு எவ்வளோ தைரியம் நீ இன்னொரு தடவை என் முன்னாடி வந்து நிக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி கேட்பாரு. சரி ஓகே, நீ தத்தெடுத்திருக்கிற லீயோட பசங்க அவங்கள பார்க்கணுமே அப்படின்னு சொன்ன உடனே நம்ம டேட்க்கு வந்து இன்னும் கோவம் வந்துடும். அவங்க பேரை சொல்றதுக்கு கூட உனக்கு தகுதியே இல்லை, மரியாதையே வெளியே போயிடுன்னு சொல்லிட்டு நம்ம டேட் வந்து தள்ளுவாரு. ஆனா பிரசிடென்ட் போக மாட்டாரு. ஸோ அவர் வந்து நம்ம அப்பா கிட்ட சண்டை போடுறத நம்ம தாத்தா பார்த்தோன்னே செம்ம கோவம் வந்துடும். அவருக்கு கையில இருக்கிற மாவு பேசிட்டு இருப்பாரு, அதை தூக்கி அடிச்சுட்டு மரியாதையே வெளியே போ அப்படின்ற மாதிரி தாத்தாவும் கூட சேர்ந்து கத்துவாரு. ஸோ தாத்தாவுடைய ரியாக்ஷனை பார்த்தோன்னே நம்ம ஹீரோடைய அப்பாவுக்கு கொஞ்சம் பயம் வந்துடும். பிரசிடென்ட்டை வந்து தயவு செஞ்சு போயிட்டு இன்னொரு தடவை இந்த பக்கம் வந்துடாத அப்படின்ற மாதிரி கத்தன உடனே அவரு நான் இப்ப போறேன் இன்னொரு தடவை வருவேன்ற மாதிரி அவன் பார்த்துட்டே போவாரு. ஆனா இந்த பக்கம் சீனை கட் பண்ணி பார்த்தா ஆஃபீஸ்க்குள்ள நம்ம ஹீரோ வராருங்க. உடம்புலாம் சரியாயிட்டு ஸோ ஆஃபீஸ் ஒர்க்கர்ஸ் எல்லாருமே கை தட்டி கிளாப் பண்ணி வரவேற்கிறாங்க. அப்போ இவர் வரும்போதே நிறைய கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வராரு. நம்ம ஹீரோனி அப்பதான் உள்ள வருவாங்க. வந்துட்டே இங்க பாரு நம்ம ஹீரோ திரும்பி வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி ஆஃபீஸ் ஒர்க்கர் காட்ட நம்ம ஹீரோயினி அப்படியே ஒண்ணுமே தெரியாத மாதிரி குட் மார்னிங் டைரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிளேஸ்ல போய் உட்காருவாங்க. நம்ம ஹீரோ வந்து உள்ள உட்காந்துருப்பாரு. நம்ம ஹீரோனி அங்கிருந்து வருவாங்க. ஸோ ஷெட்யூல் சொல்லுவாங்க. ஸோ மெட்டீரியல் இங்க இருக்கு, இதை பாருங்க, எடுத்து படிச்சு பார்த்து என்னன்னு தெரிஞ்சுக்கங்கன்னு சொல்லிட்டு அவ டாக்குமெண்ட்ஸை வைக்கிற கேப்ல நம்ம ஹீரோ கண்ணத்துல ஒரு கிஸ் பண்ணிடுவாரு. ஸோ உடனே நம்ம ஹீரோனி ஐயோ இப்பெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சுத்தி யாராவது பார்த்துட்டாங்களான்னு பார்த்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க நீங்க உங்களுடைய கிராஜுவேட் ஆகுற வரைக்கும் நீங்க கிட்ட வந்து தொடவே கூடாது, அது இல்லாம நம்ம அது வரைக்கும் அக்கா தம்பி மாதிரி இருக்கலாம் அப்படின்னு நம்ம ஹீரோக்கும் வந்துடும். என்ன சொன்னேன், ஆக்சுவலி என் காதல் ஏதோ தப்பா விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன், ஒன்ஸ் மோர் சொல்லு அப்படின்னோடனே இல்ல அந்த மாதிரி கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்னோடனே என்ன உன்னை லவ் தானே பண்ணேன், இப்போ லவ் தானே பண்ணிட்டு இருக்கேன், இங்க பாரு நம்ம பாய் ஃப்ரெண்ட், சும்மா நடுவில் ஏதாவது கொண்டு வந்தானே உனக்கு கொண்டுருவேன் அப்படின்ற மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சோடா புடி சார் உள்ள வந்துருவாரு. உள்ள வந்துட்டு டே ஃபேக் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாரா. நம்ம ஹீரோனி இருக்கிறத பார்த்துட்டு ஐயோ என் வாட்சை காணும், என் ஃபேக்கான வாட்சை காணும் அப்படின்ற மாதிரி தேடுவாரு. உடனே அது அவர் கையிலே தான் இருக்கும். நம்ம ஹீரோனி சிரிப்பாங்க, ஏன்னா அவங்களுக்கு தான் உண்மை தெரியும் இல்லையா. நம்ம ஹீரோவும் சிரிப்பாரு, என்னமா நடிக்கிறான் என் மனுஷன்ற மாதிரி. ஸோ நம்ம ஹீரோனி சொல்லுவாங்க சார் எனக்கு எல்லாமே தெரியும் சார் அப்படின்னு. அதே மாதிரி நம்ம ஹீரோ சொல்லுவார் ஆமா அவளுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னதுக்கப்புறம் ஓ மை காட் அப்படின்ற மாதிரி ஷாக் ஆவாரு. நீங்க கவலைப்படாதீங்க, நம்ம ஹீரோனி வந்து அவங்களுடைய கான்ட்ராக்ட்க்கு ஒத்து வந்துருவாங்க. நம்ம சோடா புடி சாருக்கு அப்பா நீயாவது என்ன புரிஞ்சுக்கிட்டேமா, ரொம்ப தேங்க்ஸ்மான்ற மாதிரி. ஸோ நம்ம ஹீரோவை பார்த்து என்னடா உன் கை எப்படிரா இருக்கு, உன் கை அடிப்பட்ட போது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா, நான் எனக்கு மனசே இல்லை தெரியுமா, ஏன்னா அது உன்னோட லைஃப் பேசிட்டு இருக்க. அந்த செகண்ட் சீனியர் ஆபீசர் அதே மாதிரி டேய் ஃபேக் அப்படின்ற மாதிரி உள்ள வந்துருவாரு. திரும்பியும் முதல்ல இருந்தான். ஸோ இந்த நிமிஷத்துல இருந்து நம்ம வேற லெவல்ல ஒர்க் பண்றோம். ஸோ எல்லாத்தையும் கரெக்டா முடிக்கிறோம். ஹீரோயினியும் வந்து கண்டிப்பா நானும் இதுக்கு வந்து நான் ஒத்து வரேன், ஸோ என்னோட பெஸ்ட்டை தரேன் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த பக்கம் நம்ம ஹீரோனி சிஸ்டர் தான் அப்படி படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோனி அப்பதான் வருவாங்க. வந்து பார்த்துட்டு அவளை எழுப்பி நீனு அப்படியே வந்து தூங்கிட்ட, சாப்பிட கூட இல்லையா, சாப்பிடலாம்ல அப்படின்னுவாங்க. இல்லை எனக்கு பசிக்கல அப்படின்வாங்க. சரி வெளியே எங்கேயா போய் சாப்பிடலாமா, உனக்கு தான் ஸ்பைசி சிக்கனா ரொம்ப பிடிக்குமே வரியா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. நம்ம ஹீரோனி சிஸ்டர் இல்லை அதெல்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னோடனே நம்ம ஹீரோனி கொஞ்சம் கஷ்டமாயிடும். ஸோ ரொம்ப வருத்தத்தில் இருக்கா போலன்ட்டு. ஸோ நம்ம ஹீரோனி எழுந்திரிச்சு போக நேரம் பார்த்து நம்ம ஹீரோனி சிஸ்டர் நில்லு, எனக்கு ஸ்பைசியாக வேணாம் பட் வேறு ஏதாவது சாப்பிடணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணால் மழை டைமிங்கு இவங்க ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து உட்காந்து நின்று சாப்பிட்டுட்டு இருப்பாங்க வெளியே. எனக்கு எப்படின்னு தெரியல, அவனை சின்ன வயசுலேருந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், அவனுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் நான் ரசிச்சிருக்கேன். ஆனால் அவன் எனக்கு கடைசி வரைக்கும் நேசிச்சது கூட இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் இன்ன வரைக்கும் பைத்தியமாக தான் இருந்திருக்கேன்ல அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ நம்ம ஹீரோனிக்கு பார்க்கவே பாவமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். டக்குனு ஹீரோயினி அவங்க சிஸ்டர் முன்னாடி போய் நின்றுட்டு அம்மா தாயே நீ என்ன 2 அடி கூட அடிச்சிரு, தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் வருத்தப்படுறேன்னு எனக்கு கஷ்டப்படுத்தாது அப்படின்னு சொல்லிட்டு முகத்தை காட்டுவாங்க. அப்போ நம்ம ஹீரோயினி சொல்லுவாங்க நீ ரொம்ப நடிக்கிற, உன் நடிப்பில் எனக்கு தெரியுண்டி அப்படின்னுவா. இல்லை தயவு செஞ்சு நீ அடிச்சிருன்னு சொல்லிட்டு கண்ணாடியை கழட்டிட்டு ஃபேஸை காட்டுவாங்க. நம்ம சிஸ்டர் அப்படியே அடிக்கிற மாதிரி கை உங்கவங்களா என்னடி ஒரு பேச்சுக்கு சொன்னா நிஜமாலுமே அடிக்க வர அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா ரியாக்ஷனு. ஸோ அப்போ நம்ம ஹீரோனி சிஸ்டர் போதும் சரி வீடு, எனக்கு உன் மேலே கோவம் இல்லை, எனக்கு உன்னை ரொம்பவே பிடிக்கும்டி, புரிஞ்சுக்கோ, ஆக்சுவலாக நான் இதெல்லாம் எதுவும் நினைச்சு கூட பார்க்கவே இல்லை, நான் நினைக்காதான் நடந்திருக்கு அப்படின்னு அவங்க அக்கா சொல்லுவாங்க. சரி விடு, எனக்கு இனிமே அந்த ரூட்டு ஒத்து வராதுன்னு நினைக்கிறேன், எனக்கும் அது செட் ஆகலை அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோனி சிஸ்டர் தானாவே நான் விட போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த பக்கம் ஆஃபீஸ்ல தாங்க அப்படியே லிஃப்ட்லேயே பேசிட்டு போறாங்க. இன்னைக்கு எக்ஸாம் இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ ஷெட்யூலை காட்டுவாரு. உடனே சோட புடி சார் டேய் அறிவு கட்டவனே இன்னைக்கு மீட்டிங் இருக்குடா, ஒரு 1/2 hour தானடா சாப்பாடு டைம் மாதிரி நினைச்சிட்டு சாப்பிட்டுட்டு போ அப்படின்ற மாதிரி
மாதிரி சொல்லுவாங்க. இல்ல என்னால எப்படி போக முடியும்னு சொல்லிட்டு நம்ம சோடா புட்டி சாரும் நம்ம ஹீரோவும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோனி இருங்க என்ன ஆக போகுது, இல்ல நீ கேளு, இப்போ சாப்பிட்டுட்டு நான் போகிறத காட்டி அவங்க எக்ஸாமுக்கு டைம் ஆயிடும் அப்படின்னு இவர் சொல்லுவாங்க. நீங்க சாப்பிட்டுக்கிட்டே இருங்க, நான் போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன். ஸோ நான் எடுத்துட்டு வந்தோடனே இப்படியே ட்ரெஸ்ஸை மாத்திட்டு இப்படியே கிளம்பிருங்க, கரெக்டா இருக்கும், நீங்க எங்கேயும் போய் டைம் வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லுவாளா. ஸோ நம்ம ஹீரோக்கு இந்த கதை கரெக்டா இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம சோடா புட்டி சார் செம்ம பொண்ணுமா, நீ வேற லெவல்மா, நீ தான் கரெக்டான செக்ரட்டரின்ற மாதிரி சேரப் பண்ணிட்டு ஸோ மீட்டிங்குள்ள போவாங்க. மீட்டிங் முடிஞ்சிச்சு, எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம ஹீரோ டைமையே பார்த்துட்டு இருப்பாரு. நம்ம ஹீரோனி கரெக்டா நம்ம ஹீரோடைய ரூமுக்கு போயிட்டு அந்த ஸ்கூல் ட்ரெஸ் பேக்ல இருந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துருவாங்க. கரெக்டா டைம் முடிஞ்சு அடுத்த செகண்ட் நம்ம ஹீரோ நான் போய் ஒர்க்கை பாக்குறேன் அப்படின்ட்டு ஒரே ஓட்டம் ஓடுவாங்க. விழுந்து அடிச்சுட்டு வெளில போனோடனே நம்ம ஹீரோனி ட்ரெஸ் கொடுப்பாங்களா. ஸோ லிஃப்ட்லயே ஒவ்வொன்னா கழட்டி மாத்திட்டு இருப்பாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு லிஃப்ட் விட்டு வெளியே வரும்போது டோட்டலா ட்ரெஸ் சேஞ்ச் ஆயிருக்கும். அதே சீன் தான் ஸ்டார்டிங் ஒரு பிளாஷ்பேக் மாதிரி காமிச்சாங்களா, அதை இங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த பக்கம் நம்ம ஹீரோவும் ஸ்கூலுக்குள்ள போயிடுவாரு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் செம்மையா பயந்துட்டு இருப்பாங்க பொம்மையை வச்சுட்டு இருக்கிறதுக்கு. அதுக்கும் பொம்மையை தூக்கி ஓரமா வச்சுட்டு ஒரு வழியா வந்துட்டடா அப்படின்ற மாதிரி. ஸோ அட்டனன்ஸ் கேட்டோடனே நம்ம ஹீரோவும் அட்டனன்ஸுக்கு சொல்லிட்டு எக்ஸாமையும் முடிச்சுட்டு கரெக்டா வெளியே வருவாரு. செம்மடா, எப்படா வேற லெவல், மீனடா பொண்ணுங்க மனசுல இவ்வளவு அழகா இடம் பிடிச்சிட்டு. ஸோ அக்காவையும் ஓகே பண்ண முடியுது, தங்கச்சியும் ஓகே பண்ண முடியுது, வேற லெவல்டான்னு சொல்லி இவனுங்களுக்குள்ள அடிச்சுட்டு விளையாண்டுட்டு வருவானுங்க. அந்த இடத்துல நம்ம ஹீரோனோட சிஸ்டர் அப்பதான் வருவா. வந்துட்டு எப்படி இருக்க, இப்போ ஓகேவா, உனக்கு கை அடிப்பட்டது சரியாயிடுச்சு அப்படின்ற மாதிரி கேட்பா. ஸோ அதுக்கு வந்து அவரும் ஓகே சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாரின்னு சொல்ல வருவாங்க. ஆனா இவ அதை கொஞ்சம் கூட கண்டுக்காம டக்குன்னு நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு இருப்பாப்ல, அவன் தான் ரூட் டூரான்னு சொல்லிட்டு இன்னொருத்தவன் மாட்டி விட்டுருப்பானே. ஸோ இவன் கிட்ட போயிட்டு நீங்க நம்ம 2 பேரும் வெளியே போலாம் அப்படின்னு அவன் ஷாக்கா பார்ப்பான். ஸோ அதுக்கு இவன் சொல்வா, இவனெல்லாம் கூட்டு போக முடியாது, இவன் சரியான லூசி, இப்போ இவன்லாம் இதுக்கு செட் ஆக மாட்டான், சரி நீ ரெடியாரு நம்ம போகலாம் அப்படின்ட்டு அவ பாட்டுன்னு போயிடுவா. அவன் ஸ்ட்ரைட்டா போயிட்டு அவனோட இன்னொரு ஃப்ரெண்டை, ஏன்டா நல்லா இருந்த என் வாழ்க்கையில எதுக்குடா இப்படி எண்ணெயை ஊத்தி கொளுத்தி போட்ட அப்படின்ட்டு அவனை 2 அடி அடிச்சுட்டு, ஐயோ ஒரு நிமிஷம் நில்லுங்க, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் பின்னாடியே எக்ஸ்பிளைன் பண்ணலான்ட்டு போவானா. ஆனா அவன் பொண்ணு மாமான்னு சொல்லிட்டு இப்ப அவன் கூட வெளியே போறன்றா, இதுக்கு என்னடா அர்த்தம் அப்படின்னு ஹீரோ வந்து அவன் கண்ணத்துல லைட்டா சின்னதா ஒரு தட்டிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வெக்கப்பட்டுட்டு போவான். சோ இந்த பக்கம் நம்ம ஹீரோனி லிஃப்ட்ல வந்துகிட்டு இருப்பாங்க. சோ லிஃப்ட்ல எக்ஸாம் எப்படி போச்சு அப்படின்னு கேட்க, சூப்பரா எழுதிருக்க, எல்லா கொஸ்டினும் ஓரளவுக்கு தெரிஞ்சது அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்லிட்டு இவங்க 2 பேரும் பேசிட்டு இருக்கிற அந்த நேரம் பார்த்து நம்ம டைரக்டர் யோ வந்து உள்ள வருவாரு. நம்ம டைரக்டர் யோவை பார்த்தோன்னே நம்ம ஹீரோக்கு சொல்லவே வேணாம், அப்படி ஒரு போறாம நம்ம ஹீரோனி கையை இழுத்து பிடிச்சு வேணும்னே வம்புக்குன்னு காட்டுவாரு. சோ டைரக்டர் யோ வந்து பார்த்துட்டு ஓகே என்ன வீட்டுக்கு போறியா அப்படின்ற மாதிரி ஹீரோனி கேட்பாரு. நம்ம ஹீரோ என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆமாமா ஒவ்வொரு தடவை உங்க கூட வந்தாலே அவள் லேட்டா தான் வரா, சோ வேலைக்கே அவள் லேட்டா தான் வந்துட்டு இருக்கா அப்படின்ன உடனே உங்க ஹெல்ப்புக்கு ரொம்ப தேங்க்ஸ் அப்படின்னு சொல்லுவாரு. உடனே நான் ஹெல்ப் பண்ணல, நான் வந்து கேரிங்கா இருக்கேன், இந்த கேரிங் எப்பவுமே அவங்க மேல இருக்கும் அப்படின்ற மாதிரி டைரக்டர் யோ சொல்லுவாரு. கேரிங்காமா, லெஃப்ட் திறந்தவொடனே எங்க இதுங்கிறட்டு சண்டை போட்டுருங்களோன்ட்டு டக்குன்னு நம்ம ஹீரோனி நாங்க ஃபர்ஸ்ட் போறோம் அப்படின்ட்டு ஹீரோவை பிடிச்சி இழுத்துட்டு போகும். இந்த பக்கம் நம்ம ஹீரோனி தான் 2 பேரும் ஷாப்ல தான் மழை வர்ற மாதிரி இருக்கு. சோ எதுக்கு ஒரு கொடையும் சேர்த்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துகிட்டு இருப்பாங்க. சோ அப்ப நம்ம ஹீரோ கேட்பாரு, நீ என்ன காலையில பிரிட்டின்ற, என்ன சின்ன பையன் நினைச்சிட்டு இருக்கேன், சின்ன பையன் மாதிரி ட்ரீட் பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி. நீ சொன்னாலும் சொல்லாட்டி சின்ன பையன் தான், அங்க பாரு என்னோட நம்பர் போன்ல கூட இப்போ நம்பர் எப்படி சேஞ்ச் பண்றேன் பாரு அப்படின்ட்டு பிட்டி ஹை ஸ்கூலர் சின்ன பையன்றத வந்து காட்டுற மாதிரி சேவ் பண்ண போறேன்னு சொல்லுவாங்க. உடனே நம்ம ஹீரோ கோவந்துரும், ஓ அப்படியா மாத்திரியா, நானும் சேஞ்ச் பண்றேன், ஒன்லி கிராண்ட்மா அப்படின்னு சொல்லிட்டு சேவ் பண்ணுவானா. உடனே நம்ம ஹீரோனி அதை தடுத்து இழுத்து, நீ மட்டும் என்ன சின்ன பையன் சேவ் பண்றல, நீ எதுக்குடா அதுக்குன்னு பாட்டின்னு சேவ் பண்ணுவேன்னு சொல்லி இவங்க சண்டை போடுற அந்த நேரம் பார்த்து நம்ம தாத்தா பின்னாடி இருந்து கத்துவாங்க, ஹாய் பிரிட்டி அப்படின்னு சொல்லி. உடனே நம்ம தாத்தாவை பார்த்தோன்னே ஹீரோனிக்கு ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 3 பத்தி அப்படியே காட்டுறாங்க. ஹீரோட வீட்டுல தான். சோ நம்ம ஹீரோடைய தாத்தா என்ன பண்ணுவார் அப்படின்னா, அழகா ஹீரோனிக்கு எடுத்து ஊட்டி விடுவாங்க. டேய் நான் பண்ண வேண்டியதெல்லாம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி. தாத்தா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்பா. என்னோட அழகான தேவதைக்கு நான் ஊட்டி விட்டுட்டு இருக்கேன்டா, அது அழகா, அது ஆன்டி அப்படின்னோடனே தாத்தா ஹீரோவுடைய மண்டையில மங்கு நடிச்சுட்டு நீதான் அழுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சோ அப்படியே பேசிட்டே இருக்கும் போது நம்ம தாத்தா தூங்கிறாரு. தூக்கிட்டு போயிட்டு பெட்ல படுக்க வச்சுட்டு அவன் வெளியே வருவான். சோ நம்ம ஹீரோயினி தவறுதலா நம்ம ஹீரோட வீட்டுக்குள்ள போயிடுவாங்க. சோ உள்ள போகும் போதே நம்ம ஹீரோட ஜெட்டி பனியன் எல்லாம் இருக்கும். அதை பார்த்துட்டு நம்ம ஹீரோனி வெக்கப்படுறாங்களா இல்ல நம்ம ஹீரோக்கு செம்ம ஷை ஆயிடும். சோ அதை சிரிச்ச உடனே அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா கிளம்புற அவசரத்துல அப்படின்னு சொல்லி மழுப்புவாங்க. டக்குன்னு நம்ம ஹீரோனி அவங்களுடைய குட்டச்செடியை பார்த்தோன்னே செம்ம ஹாப்பி. ஹீரோனுடைய குட்டச்செடி இங்கதான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனி கிட்ட போவாங்க. ஆமா நான் தான் வளர்த்தேன், எப்படி வளர்த்துருக்க, பெருசா வளர்ந்துருக்குலன்னு சொல்லி செம்ம ஹாப்பியா இருப்பாங்க. சோ இவங்க இப்படி அந்த செடியை தொட்டு பார்த்துட்டு இருக்கிற நேரம் பார்த்து டக்குன்னு நம்ம ஹீரோடைய கையும் நம்ம ஹீரோனோட கையும் டச் ஆயிடும். சோ நம்ம ஹீரோனோட கையை டச் ஆன உடனே நம்ம ஹீரோக்கு ஒரு மாதிரி இருக்கும். டக்குன்னு நீ வீட்டுக்கு போகணும்ல, இரு நான் உனக்கு ஏதாவது ட்ரிங்க்ஸ் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு இவர் பாட்டுன்னு போயிடுவாரு. வெளியே போயிட்டு டையை அவுத்து விட்டுட்டு என்னடா இவ்வளவு ஹாட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் ஜூஸ் போட போயிடுவாரு. சோ நம்ம ஹீரோனி ஒவ்வொன்றா எடுத்து பார்த்துட்டு மேல கை வச்சு பார்ப்பாங்க. டக்குன்னு ஒரு ஆல்பம் மாதிரி இருக்கும். சோ அந்த போட்டோஸ்ல ஒன்னொன்னா எடுத்து செக் பண்ணிட்டே இருப்பாங்க. நம்ம ஹீரோவும் கொண்டு வந்து ஜூஸ் கொடுத்துட்டு, ஓ நீ போட்டோ எடுத்து பாக்குறியா, சோ நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ நம்ம ஹீரோனி வந்து நம்ம
ஹீரோ சின்ன வயசுல இருந்தே ஹாக்கில விளையாண்டு இருக்கிறத பார்த்துட்டு, நீ சின்ன வயசுல இருந்தே விளையாண்டியா, அப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எனக்கு லக்கு இல்லை, ஏன்னா எவ்வளவு தடவை அடிபட்டிருக்கு, ஆனா அப்போல்லாம் இந்த மாதிரி நடந்துடல, ஆனா இந்த அடி வந்து அவ்வளவா தெரியல, ஆனா இதுவே எனக்கு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ நம்ம ஹீரோ ஃபீல் பண்றதை பார்த்துட்டு டக்கு நம்ம ஹீரோனி அவனை எப்படியாவது மைண்ட் டைவர்ட் பண்ணணும்ட்டு, உனக்கு எனக்கு இருக்கிறதே பிடிச்ச போட்டோவே இந்த போட்டோ தான்ட்டு நம்ம ஹீரோ ஜட்டி போடாம போட்டோ போஸ் கொடுத்துருப்பாரு. அந்த போட்டோ எடுத்து காமிச்சிருவாங்க. டக்குன்னு மறைச்சிட்டு இதெல்லாம் நல்லா இல்லை, நீ குடுன்னு சொல்லுவாங்க. இல்ல இது ரொம்ப கியூட்டா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோனிக்கு வந்து ரியாலிட்டி தெரியாம சூப்பரா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு கையை எடுக்க சொல்லுவாங்க. அந்த ஆல்பத்தை இழுக்க நம்ம ஹீரோனி போய் நம்ம ஹீரோ மேலே விழுந்துருவாங்க. சோ விழுந்த உடனே அடுத்த செகண்ட் நம்ம ஹீரோனி எழுந்திருச்சு வந்து நிப்பாங்க. நம்ம ஹீரோ ஐயோ என்னால சுத்தமா முடியலடா சாமி அப்படின்ட்டு எழுந்திருச்சு, இங்க பாரு நீ அன்னைக்கும் நம்ம டேட்டிங் போகும்போது இதே மாதிரிதான் ஏதோ எக்ஸ்பெக்ட் பண்ண, இன்னைக்கும் நீ அதான் நீ வேணும்னே பண்ற, நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கன்னு சொல்லி கத்துவாரு. வேணும்னால எதுவும் பண்ணல அப்படின்னுவாங்க. இல்ல போ பாட்டிமா வார்த்தைக்கு வார்த்தை அவளை இன்சல்ட் படுத்துவாங்க. சோ நம்ம ஹீரோனியை விடுறதுக்காக நம்ம ஹீரோ ஹீரோனி 2 பேரும் தான் வெளியே வந்திருப்பாங்க. அப்போ நம்ம ஹீரோனி நிஜமாலுமே நான் வேணும்னே பண்ணல, ஆனா நீ விளையாட்டுக்கு தான் சொன்னேன்னு புரியுது, இருந்தாலுமே நான் உண்மையிலுமே சீரியஸா சொல்றேன், நான் தப்பா எதுவும் வேணும்னே பண்ணல அப்படின்னோடனே சரி நான் ஒத்துக்கிறேன், நீ தெரியாம தான் பண்ண, நான் விளையாட்டுக்கு தான் பேசினேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சோ வீட்டுக்கு போனோடனே அவருக்கு வந்து அந்த ஹாக்கி வந்து எல்லாமே ஞாபகப்படுத்தும். வந்த கோவத்துல எல்லாத்தையும் எடுத்து டபாக்குள்ள அப்படியே கிஃப்ட்ல இருந்து போட்டோஸ்ல இருந்து எல்லா மெடலையும் தூக்கி உள்ள வச்சு கொண்டு போய் குப்பத்தட்டுல போடுவாரு. சோ போட்டுட்டு மனுஷன் அப்படியே போயிடும்னு பார்த்தா கதவு சாத்தின வேகத்துல அடுத்த 2வது செகண்டே மனசு கேட்காம திரும்பி வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு உள்ள போயிடுவாரு. அதே மாதிரி நம்ம ஹீரோனி அதே மாதிரி இங்க ஒரு கூத்து பண்ணுவாங்க. சோ நம்ம ஹீரோக்கு எப்படியாச்சும் அந்த ஷோல்டர் பெயின் இல்லாம எப்படியாவது பழையபடி அவர் விளையாடணும்ன்ற ஒரு எண்ணத்துக்காக சோ நைட் எல்லாம் தூங்காம சிஸ்டம் முன்னாடி என்ன நல்லா வந்து எக்ஸசைஸ் பண்ணா இந்த மாதிரி வலி போயிடும், எப்படி நார்மல் ஆகுறதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்னா பாத்துக்கிட்டு இருப்பாங்க. மார்னிங் நம்ம ஹீரோ கதவை திறந்து வெளியே வரதை காட்டி நம்ம ஹீரோனி பேய் மாதிரி வந்து கதவை திறந்துட்டானா இல்லையான்னு எட்டி பார்த்துட்டு வெளியவே நிற்பாங்க. ஹீரோ வந்த உடனே இன்னமும் அப்பதான் வந்த மாதிரி ஜாகிங் பண்ற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. சோ நம்ம ஹீரோ வந்து நீ தூங்கலையா அப்படின்னு கேட்பாரு. நான் எங்க தூங்குது, எக்ஸசைஸ் பண்ணணும்ல, வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ எப்பயும் பண்ற மாதிரி செஞ்சு காமிப்பாங்க. சோ நம்ம ஹீரோ ஐயோ இன்னைக்கு இவகிட்ட என்ன மாட்டி விட்டுட்டியே கடவுளேன்ற மாதிரி புலம்பிக்கிட்டே போவாரு. சோ கிரவுண்ட்ல போயிட்டு கையை தூக்கி ஜம்ப் பண்ணுவாங்க இல்லையா, அப்போ வந்து அவங்களுடைய ஹிப்பு மட்டும் லைட்டா தெரியும். சோ இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோ ஷோ என்னால சுத்தமா முடியலடா அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்ச க்ளோஸ் பண்ணுவாங்க. என்னாச்சு வா எக்ஸசைஸ் பண்ணலாம். நம்ம ஹீரோ கடமைக்குன்னு கையை 2த்தையும் சொங்கி போன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. ஒரு ஸ்டேஜுக்கு மேல நம்ம ஹீரோனி அப்படியே இந்த பக்கம் சாஞ்சு இந்த பக்கம் சாயும் போது அவங்க ட்ரெஸ் சுத்தமா தூக்குவோம். நம்ம ஹீரோ டக்குன்னு போயிட்டு ட்ரெஸ்ஸை இழுத்து பிடிச்சிட்டு எம்மா தாயே நீ எக்ஸசைஸ் பண்ற, ஆனா எனக்கு எல்லாமே தெரியுது அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே நீ என்ன பண்ணிட்டு இருக்க, உன்னை யாரு நீ டச் பண்ண சொன்னது, நான் தான் சொல்லிருக்கல டச் பண்ண கூடாது அப்படின்ட்டு, ஒரு நிமிஷம் உன்னை யாரும் அவங்க கூப்பிடுறாங்க பாரு அப்படின்னு. சோ நம்ம ஹீரோ அந்த பக்கம் திரும்பினோடனே நம்ம ஹீரோ அவளை நிஜத்துலதான் அடிக்க முடியல, அட்லீஸ்ட் இதாவது பண்ணலாமே அடிக்கிற மாதிரி கையை மட்டும் ஓங்கி காட்டுவாரு. சோ அந்த சீன் செம்ம கியூட்டா இருந்துச்சு. நம்ம ஹீரோனி அங்க யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. யாரும் இல்ல நான் தான் தப்பா சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பழையபடியே ஸ்டார்ட் பண்ண அப்படின்ற மாதிரி சொல்லி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. திரும்பவும் முதல்ல இருந்தா அப்படின்ற மாதிரி கேட்பாரு. சோ இந்த பக்கம் நம்ம ஹீரோடைய அப்பா வந்து வீட்டுல தாங்க இருப்பாங்க. டக்குன்னு வந்து காலிங் பெல் அடிச்சு யாரோ வந்து இந்த மாதிரி பிரசிடென்ட் உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்க சொன்னாங்க அப்படின்ற மாதிரி ஃப்ரூட்டை வந்து கிஃப்டா கொடுத்துருப்பாங்க. சோ நம்ம தாத்தா வந்து ஃப்ரூட் அப்படின்ற மாதிரி தொட போவாரா, நம்ம அப்பா ஃப்ரம் அட்ரஸை பார்த்த உடனே செம்ம ஷாக் ஆயிடுவாரு. சோ இந்த பக்கம் மீட்டிங் போயிட்டு இருக்கோம். சோ மீட்டிங்ல நம்ம பிரசிடென்ட் தான் பேசிட்டு இருப்பாரு. ஒயிட் டவர் மால் ப்ராஜெக்ட் என்ன ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. நம்ம டைரக்டர் என்ன சொல்லுவாருன்னா, அது நமக்கு வராதுன்னு நினைக்கிறேன், அது ஃபினான்ஷியல் ப்ராப்ளமும் நமக்கு ரொம்ப ப்ராப்ளம் தரும் அப்படின்னோடனே நம்ம பிரசிடென்ட் வந்து ஸோ அந்த ப்ராஜெக்டை எத்தனை நாள் எடுத்து எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டிருக்கு, இப்போ அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சிருச்சு, ப்ராப்ளம் சொல்றீங்களா எப்படி, ஸோ இதை நம்ம சக்ஸஸ் பண்ணி தான் ஆகணும். அந்த ஸோ மீட்டிங்லாம் முடிஞ்சிடும். நம்ம ஹீரோவுடைய அப்பா வந்து உள்ள பாட்டுன்னு சொல்ல கேட்காம வந்துகிட்டு இருப்பாங்க. நம்ம பிரசிடென்ட் பார்த்துட்டு விடுங்க அவர் என்னோட கெஸ்ட் அப்படின்னோடனே அவங்களும் விட்டுருவாங்க. ஸோ இவர் வந்து கிஃப்ட்டை வச்சுட்டு இந்தாங்க உங்க கிஃப்ட் எனக்கு வேணா ஒன்று வேணா, என் பசங்க சம்பாதிக்கிறதே போதும். ஸோ அவங்க கொடுத்து விட்ட அந்த அமௌண்ட்டையும் நம்ம ஹீரோடைய அப்பா அதை அப்படியே கிழிச்சு போட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம டைரக்டர் வந்து பார்த்துருப்பாரு. அவன் யாரடா இதுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போதுதான் ஸோ அப்போதான் அப்படியே பிளாஷ்பேக்கை யோசிக்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம ஹீரோவுக்கு அப்பாவா இருக்கிறவர் வந்து நம்ம ஹீரோவுடைய உண்மையான அப்பாவுக்கு வண்டி ஓட்டிட்டு இருப்பாரு. ஸோ நம்ம உண்மையான ஹீரோவுடைய அப்பா வந்து இதே கம்பெனியில பிரசிடென்ட்டும் அவங்களும் பார்ட்னர்ஷிப் போட்டு தான் அந்த கம்பெனி ரன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு யங்கஸ்ட் சிஇஓ அப்படின்னா அது நம்ம ஹீரோவுடைய உண்மையான அப்பா தான். ஸோ திடீர்னு என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு ட்ரபிள்னாலதான் அவரை போய் தானா அவரை கொன்னுக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதே அடுத்த நேரத்துல அன்னைக்கு நல்லா இருந்த அவங்க அம்மா அடுத்த நாள் வந்து அவங்களும் இறந்துருப்பாங்க. ஸோ இவர் இறந்ததுக்கு அப்புறம் அடுத்தடுத்து டோட்டலாவே அந்த குடும்பமே சீரழிஞ்சு போயிருக்கும். அடுத்தது என்னன்னு பார்த்தா அப்படி அவங்களுடைய 2 பசங்களை தான் இவர் தத்தெடுத்து வளர்த்துட்டு இருப்பாரு அப்படின்ட்டு ஃபுல் டீட்டெயில்ஸையும் வந்து இத சிஸ்டம் மூலமா தெரிஞ்சுக்கிறாங்க. பட் அந்த 2 பசங்களும் யாருன்றது மட்டும் இன்னும் தெரியாது. இதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதே இந்த நேரத்துல இந்த பக்கம் நம்ம ஹீரோ ஹீரோனி 2 பேர் தான் பஸ் விட்டு இறங்கிருப்பாங்க. ஹீரோ வந்து என்னோட சாப்பிடவா ஃப்ரீயா தானே இருக்கே
அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இல்லை எனக்கு சாப்பாடுலாம் வேணாம், பட் நம்ம 30 மினிட்ஸ் பார்க்கில் பார்க்கலாம் நம்ம இன்னைக்கு ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு அப்படின்னோடனே நம்ம ஹீரோ ஐயோ உனக்கு ஏன் தான் சொன்னால் புரிய மாட்டேங்குதோ அப்படின்ற மாதிரி இல்லை நம்ம அங்கே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுன்னு போயிடுவாங்க. ஸோ பார்க்கில் நம்ம ஹீரோனி சரி ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்களும் ஓடி ரொம்ப டயர்ட் ஆகிடுவாங்க. நம்ம ஹீரோவுக்கு அது கொஞ்சம் கூட டயர்டாக இருக்காது தான், ஆனால் நம்ம ஹீரோனிக்கு அது சுத்தமாக முடியாது. இருந்தாலுமே நம்ம ஓடினா இவனும் ஓடுவான்ல, ஸோ இவனை பழையபடி மாற்றணுன்றதுக்காக நம்ம ஹீரோனி இந்த ஒர்க் அவுட்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்ம ஹீரோவுக்கு கோவம் வந்துடும். ஸோ நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியுதா அப்படின்ற மாதிரி கத்துவாங்க. ஒர்க் அவுட் தானே பண்ணுறேன், இங்கே பாரு நீ என்ன பண்ணணுன்றது எனக்கு நல்லா புரியும். எனக்கு வந்து அந்த கோச்சிங் அந்த ஹாக்கிங் இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் ஹாக்கி விளையாடுற மூட்லேயும் இல்லை, இனிமேல் அதை நான் கையில் எடுக்க போகிறது இல்லை அப்படின்னுவாங்க. உடனே நம்ம ஹீரோனி சின்ன வயசுலேருந்து நீ விளையாடி இருக்க, நீ வருத்தப்படுவேன் தான், யார் சொன்னா நான் வருத்தப்படுவேன், சின்ன வயசுல எங்கள் அம்மா அப்பா இல்லை அப்போ நான் கஷ்டப்படலை இல்லை, அப்பயும் நான் அதை தாங்கிக்கிட்டேன் தானே, அதுக்கப்புறம் பார்த்தா கஷ்டப்பட்டு தான் படித்தேன், அதையும் நான் தாங்கிக்கலையா, ஏன் இன்னைக்கு என் அண்ணன் இல்லாமல் நான் ரன் பண்ணலையா, ஸோ இதெல்லாம் கஷ்டம் இல்லாமல் இது வந்து எனக்கு கஷ்டமாக இருக்க போதான்னு சொல்லி ஹீரோ கத்துவாரா. நம்ம ஹீரோனி சொல்ல வருவாங்க நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாட்டுன்னு போயிடுவாரு. நம்ம ஹீரோனி அதே இடத்துல நின்று ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த பக்கம் நம்ம ஹீரோனி சிஸ்டர் அப்புறம் வந்து டைரக்டர் யோ தானே மீட் பண்ணுறேன்னு சொல்லியிருப்பாங்க. இவங்க இங்கே உட்காந்து ரெஸ்டாரண்ட்ல பேசிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம ஹீரோனி சிஸ்டர் வந்து அவர்கிட்ட வந்து போன தடவை பார்க்கும்போது பஸ்ஸுக்கு போகிறதுக்காக காசு வாங்கியிருப்பாங்க இல்லையா, அந்த காசை வந்து கொடுத்துட்டு நான் உங்களுக்கு ரீபே பண்ணிட்டேன், ஸோ எல்லாத்தையும் இதை சால்வ், இதுக்கப்புறம் பிரச்சனை எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க. அவர் வந்து எனக்கு இந்த காசு வேணான்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிற இந்த நேரம் பார்த்து நம்ம ஹீரோடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் அந்த பக்கம் வந்திருப்பாங்க. வந்துட்டு இந்த பொண்ணு கூட பேசுறத பார்த்துட்டு நம்ம ஹீரோடைய ஃப்ரெண்டு ஒருத்தவன் அவளை டாவே அடிக்காம டாவ் அடிக்கிறேன்னு சொல்லியிருப்பான்ல, ஸோ அவன் உள்ள போயிட்டு எப்படாடி இவ கூட பேசலாம், உனக்கு என்னடா பிரச்சனை, என்னடா அவளை ஏமாத்தி காசு வாங்குறியா அப்படின்ற மாதிரி கோட்டை பிடிச்சி இழுத்துருவாங்க. டக்குன்னு அதுக்கு அவ என்ன சொல்லுவானா, அது எங்க அக்கா கூட ஒர்க் பண்றவன் என்னடா இப்படி பண்ணிட்டு அப்படின்னோடனே ஸோ இவன் என்ன பண்ணுனா மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கோட்டெல்லாம் எடுத்து விடுவானா. அதுக்கு இன்னொரு ஃப்ரெண்டு ஐயோ அவனுக்கு உடம்பு சரியில்லை, ஸோ பைத்தியக்கார மாதிரி அப்படிதான் பண்ணுவான், அவனுக்காக நான் மன்னிப்பு கேட்கறேன்னு சொல்லி 2 பேரும் மன்னிப்பு கேட்பாங்க. ஸோ நம்ம டைரக்டர் யோ வந்து கார்ல நடந்தாலும் யோசிச்சுட்டு இருக்க அந்த நேரம் பார்த்து நம்ம ஹீரோனி சிஸ்டர் வந்து மெசேஜ் போட்டிருப்பாங்க. ஸோ மன்னிச்சிருங்க அவங்களுக்காக நான் சாரி கேட்கறேன், நம்ம இன்னொரு நாள் மீட் பண்ணலாம், நான் ஒரு பிளேஸ் சொல்றேன் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த பக்கம் நம்ம டைரக்டர் யோ வந்து இப்படி உட்காந்து யோசிச்சுட்டு இருக்க அந்த நேரம் பார்த்து ஆப்போசிட்ல நம்ம ஹீரோவும் அவரும் போறத பார்த்துட்டு செம்ம ஷாக்கா இருப்பாங்க. ஸோ அவங்க யாருன்றதையும் இவங்க யோசிக்க ஆரம்பிப்பாரு. ஸோ இந்த பக்கம் நம்ம ஹீரோ தூங்காம அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஸ்போர்ட்ஸ் பாக்ஸை திரும்பியும் கொண்டு போய் குப்பைக்கு பக்கத்துல வச்சுட்டு அங்கேயே உட்காந்து ஃபீல் பண்ணுவாரு. நம்ம ஹீரோனி கால் பண்ணுவாரு, பட் ஹீரோனி கால் எடுத்திருக்க மாட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் டே ஆஃபீஸ்ல நம்ம ஹீரோனி வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஹீரோ வந்து இவ்வளோ ஆஃபீஸ்ல வந்து சமாதானப்படுத்தலாம் அப்படின்ட்டு வருவாங்க. ஸோ ஹீரோ வந்து குட் மார்னிங் சொல்ல நேரம் பார்த்து இவங்க கையில கப்பை கொடுத்துட்டு இவங்க பாட்டுன்னு போய் இவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஹீரோ வந்து எனக்கு தண்ணி வேணும் அப்படின்ட்டு அந்த டப்பா எடுத்துட்டு நம்ம ஹீரோனிக்கிட்டே போயிட்டு பின்னாடி நிற்பாங்க. ஸோ நீ என் மேலே கோவமா இருக்கே அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அதுக்கு நம்ம ஹீரோனி அதில் இல்லையே நான் எதுக்கு உங்க மேலே கோவமா இருக்கணும், சரி நம்ம 2 பேரும் வெளியே போகலாமா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இல்லை எனக்கு ஒரு பிளான் இருக்கு அப்படின்னு. என்ன பிளான் கேட்கும்போது டக்குன்னு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற இன்னொரு ஒர்க்கர் வந்து ஹீரோனியை கூப்பிட்டோன்னே ஹீரோனி வெளியே போயிடுவாங்க. ஸோ நம்ம ஹீரோ என்னடா இவ இப்படி போயிட்டாலே அப்படின்ட்டு யோசிச்சுட்டே நிற்பாரு. ஸோ நம்ம ஹீரோனி போய் ஹோல்டு ஒர்க்கர் பக்கத்தில் உட்காந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்களா. நம்ம ஹீரோ இவ என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்ட்டு அந்த எப்பயும் போல தான் அந்த ஸ்க்ரீனை தூக்கிட்டு பார்ப்பாரு. ஸோ இவ வந்து திரும்பி கூட பார்க்க மாட்டான் அந்த பக்கம். ஸோ அப்பவே அவங்க கண்டுபிடிச்சிருவாரு இவன் நம்ம மேலே கோவமா தான் இருக்கான்ட்டு சிஸ்டம் முன்னாடி போய் உட்காந்துட்டு நம்ம ஹீரோனிக்கு மெசேஜ் தட்டுவார், என்ன என் மேலே கோவமா இருக்கே அப்படின்ட்டு. நம்ம ஹீரோனி அப்பெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ நீ என்ன பார்க்க கூட மாட்டேங்கிற அப்படின்னு கேட்பாரு. இல்லை நிஜமே அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு வேலை இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பா. அதே நேரம் இந்த பக்கம் டைரக்டர் யோ வந்து நம்ம ஹீரோவை பற்றி ஸோ எல்லா விஷயத்தையும் பார்த்ததெல்லாம் பார்த்துட்டு அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ டைரக்டர் யோ வந்து இந்த மாதிரி லீயோடைய சன்ஸ் 2 பேர் தத்து எடுத்து வளர்க்குறாங்கல்ல, ஸோ அவங்க 2 பேரில் நம்ம டைரக்டர் ஹீரோவும் ஒன்று அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை கேட்டுட்டு நம்ம பிரசிடென்ட் நம்ப மாட்டார், நீ ஏன் அவன் மேலே பழி போடுறதுல இருக்காரு, அப்பா அவனுக்கு அவ்வளோ சான்ஸ் வந்துச்சு, அவ்வளோ வாய்ப்பு வந்தபோது கூட அவன் அங்கே எங்கேயுமே வேலைக்கு போகாமல் இங்கே வந்திருக்கானா ஏதோ பிரச்சனை பண்ணுறதுக்குன்னு சொல்லுவான். ஸோ பிரசிடென்ட் நம்ப மாட்டார். ஸோ அவர் வந்து இதை நான் பார்த்துக்கிறேன், இதை பற்றி கவலைப்படாத அப்படின்ற மாதிரி சொல்லிடுவார். ஸோ ஹீரோ இந்த பக்கம் மெசேஜ் பண்ணிட்டு இருப்பாங்களா, இவ டக்குன்னு ஃபோன் வரும்னு நினச்சிட்டு இவ தான் ஃபோன் பண்ணுறாள்ன்ட்டு அட்டன் பண்ணி நான் வேலையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி கத்திட்டு டக்குன்னு மெசேஜ் பண்ணலான்னு போகிற நேரம் பார்த்து நான் பிரசிடென்ட் அப்படின்வாங்க. ஸோ அப்படியே பார்த்தா இந்த பிரசிடென்ட் கூட தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோ சாப்பிட்டுட்டு இருப்பாரு. இவ்வளோ நல்லா சாப்பிட்டுட்டு இருக்க, நீ சாப்பிட்றத நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன், நீ சாப்பிட்றத பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரி உங்கள் அப்பா அம்மா எல்லாம் எங்கே அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. இல்லை எங்கள் அப்பா அம்மா எல்லாம் இல்லை, எங்கள் அப்பா அம்மா இறந்துட்டாங்க, என்னோட கார்டினா எனக்கு இன்னொரு அப்பா இருக்காரு, ஸோ அவர் வந்து என்னுடைய பெத்த அப்பா மாதிரி தான் பார்த்துக்கிறாரு, எனக்கு அவர்னா ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நல்லவர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ ஓகே உங்கள் அப்பா அம்மா எப்படி இறந்தாங்க அப்படின்னு கேட்கும்போது எங்கள் அப்பா வந்து ஒரு ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டாங்க, அவர் ஏதோ ஒர்க்
ஒர்க்கு ப்ரெஷர்னு நினைக்கிறேன், நான் சின்ன பையனாக இருந்தனால எனக்கு அப்போ அதெல்லாம் தெரியாது. ஸோ எங்கள் அப்பா இறந்த அதிர்ச்சியிலே எங்கள் அம்மாவும் இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே பிரசிடென்ட் வந்து சரி இவனுக்கு அவ்வளோ எதுவும் தெரியாது போல் அப்படின்ட்டு சரி ஓகே சாப்பிடுன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே பார்த்துக்கிட்டு இருப்பாரு. நம்ம ஹீரோ ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நம்ம ஹீரோனியை தேடிட்டு வருவாங்க. ஸோ எல்லாரும் வீட்டுக்கு போயிடுவாங்க. இவங்க வந்து டக்குன்னு ஹீரோனி டேபிளில் பார்த்தோன்னே இருக்க மாட்டாங்க. ஸோ ஓல்டு ஒர்க்கர் வந்து என்ன சொல்லுவாருன்னா அவள் அப்போவே வீட்டுக்கு போயிட்டா அப்படின்ன உடனே என்னது போயிட்டாளா அப்படின்னு கேட்பாரு. ஆமாம் அப்போவே போயிட்டா, அவங்கள்ட்ட சொல்லலையா, இல்லை சொன்ன பரவாயில்ல அப்படின்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிப்பாரு. ஸோ நம்ம ஹீரோனி கோவமாக இருக்காங்கன்றது இவர் நல்லா புரிஞ்சுக்கும். ஸோ அவங்க ஃப்ரெண்டுக்கு கூப்பிட்டு வச்சு நடந்ததெல்லாம் சொல்லுவாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸு. ஸோ ஒரு பொண்ணை சமாதானப்படுத்துறது ரொம்ப கஷ்டம் இல்லை, சரி எப்படி சமாதானப்படுத்தலாம் ஏதாவது பிளான் பண்ணியிருக்கியா, எனக்கு தெரிஞ்சு ஏதாவது அவளுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுப்பாரு அப்படின்ற மாதிரி இவங்க இங்கே பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஹீரோ நைட்டு வீட்டுக்கு போயிட்டு எப்பயும் போல் க்ரீமை தடவிட்டு படுத்திருப்பாரு. படுக்கும்போது டக்குன்னு ஃபோன் வரும், விழுந்து அடிச்சு ஓடி போய் எடுப்பார். ஸோ நம்ம ஹீரோயின் வந்து பார்க்கு வா அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. டக்குன்னு என்ன ஏதுன்னு கூட கேட்காம குடுன்னு ஓடுவார். ஸோ போனோடனே நம்ம ஹீரோனி இப்போ நான் உனக்கு ஒன்று காட்டுறேன் அப்படின்ற மாதிரி, பாத்தியா என்னால் முடியாது, எனக்கு பயமாக இருக்கிற ஒரு விஷயந்தான் இது, ஸோ இதுவே நான் செஞ்சு காமிச்சிட்டேன், இப்போ புரியுதா அப்படின்ட்டு கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க. ஸோ ஃப்ளாஷ்பேக்கில் நம்ம ஹீரோ வெளியே கூப்பிட்டுருப்பாரு. ஸோ அப்போவும் நம்ம ஹீரோனி என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா எனக்கு ஒரு வேலை இருக்குது, நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ ரெண்டாவது தடவை என்னன்னா நம்ம ஹீரோனி வந்து வீட்டுக்கு சீக்கிரமாகவே போயிருப்பாங்க. அப்படியே டைம் கிடைக்கிற போதெல்லாம் அப்படியே போயிட்டு அது ஒர்க் அவுட் தான் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. இங்கே பாரு நம்ம நினைக்கிறத பொறுத்து தான் நம்ம ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ, என்னால் முடியாதுன்னு நினச்சா அது முடியாது தான், ஆனால் என்னால் முடியும்னு நினச்சி தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சேன் அப்படின்னும் போது நம்ம ஹீரோடைய ஃபுல்லாக வாட்ச் பண்ணுவாங்க நம்ம ஹீரோனியை. ஸோ கையெல்லாம் செம்மையாக அடிபட்டிருக்கும், காயமாக இருக்கும், ஆனால் அந்த நிலைமையிலும் நம்ம ஹீரோனி இதை செஞ்சுருக்காங்கன்றது செம்ம. ஸோ நம்ம ஹீரோனி நான் உனக்காக இன்னொரு தடவை கூட செஞ்சு காட்டுறேன் பாருன்னு சொல்லிட்டு அந்த கம்பியை பிடிச்சி ஸ்ட்ரைட்டாக நின்று இங்கே பாரு இப்படி நிற்கணும் அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஹீரோ என்ன யோசிச்சிருப்பாருன்னு தெரியல, சட்டுன்னு கிட்ட வந்து நம்ம ஹீரோனி அங்கேருந்து அப்படியே இழுத்து வச்சு ஒரு கிஸ் குத்துருவாரு. நம்ம ஹீரோனி ஐயோ ஃபிசிக்கல் டச்செல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்வாங்களா, இன்னொரு தடவை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி இழுத்து வச்சு நம்ம ஹீரோ கிஸ் மாதிரி ஒன்று கொடுப்பாரு. அந்த இடத்துல அவங்க லவ்வை அழகாக எக்ஸ்பிரஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த நேரம் பார்த்து கரெக்டாக செம்ம மழை. ஸோ நம்ம ஹீரோவும் நம்ம ஹீரோனியும் அப்படியே அந்த பக்கம் வந்துட்டு ஒரு இடத்துல அழகாக உட்காந்துருப்பாங்க. நம்ம ஹீரோ அவள்கிட்ட கிட்ட போய் கொஞ்சம் ஜல்லான்ற மாதிரி பேசுவார். நம்ம ஹீரோனி அப்படியே வெக்கப்பட்டு குழையுவாங்க. ஸோ எனக்கு நீ தெளிவாக புரிய வச்சதுக்கு ரொம்ப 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 தேங்க்ஸ், கண்டிப்பாக என்னால் முடியும், நான் இதை செய்கிறேன் அப்படின்ற மாதிரி அவருக்கே வந்து ஒரு கான்ஃபிடென்ட் எடுத்துப்பாரு. ஸோ நெக்ஸ்ட் டே எப்பயும் போல் ஸ்கூலுக்கு போகிறாரு. ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ்ஸை மாட்டிட்டு கோச்சை போய் பார்த்துட்டு என்னால் முடியும், நான் கண்டிப்பாக செய்வேன், நான் திரும்பி வந்திருக்கேன், நான் இதை செஞ்சு காட்டுறேன் அப்படின்ற மாதிரி எனக்கு இன்னும் ஒரு சான்ஸ் கொடுங்கன்னு கேட்பாங்க. ஸோ கோச் ஃபஸ்ட்டு வேணானாலும் செகண்ட் டைம் அவனை பார்த்துட்டு வெல்கம், நீ வந்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி அவர் அழகாக வெல்கம் சொல்லிட்டு போயிடுவார். ஸோ எல்லாரும் செம்ம ஹாப்பியாக இருப்பாங்க. ஸோ கூட ஒருத்தன் இருப்பால இங்கே பாரு அடிபட்டுருச்சுன்னு சொல்லி அழுதுட்டுலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுன்னு போயிடுவான். ஸோ நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீ வந்து ஜாயின் பண்ணதுக்கு உனக்கு ஒரு செலிப்ரேட் பண்ண வேணாமா, நானும் உனக்கு கிஃப்ட் வாங்கி தரேன், வா ஹாக்கி பேக் வாங்கி தரேன்னு சொல்லி உள்ள கூட்டு போவா. நம்ம ஹீரோ வந்து அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, என்கிட்ட ஆல்ரெடி இருக்குது அப்படின்னும் போது அதெல்லாம் இருந்துட்டு போட்டோம், இருந்தா என்ன நான் வாங்கி தரேன்னு சொல்லி உள்ளே கூப்பிட்டு போயிட்டு பேக் ஒன்று எடுத்து கையில் கொடுத்து இது ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பில் பே பண்ண போவாங்க. ஸோ பில் பே பண்ணுற நேரம் பார்த்து அதுக்கு அந்த பொண்ணு என்ன சொல்லு அப்படின்னா, உங்கள் ஆன்ட்டி உன் மேலே எவ்வளோ பாசமாக இருக்காங்க, எவ்வளோ அழகாக வாங்கி கொடுத்துருக்காங்க, க்யூட் ஆன்ட்டி அப்படின்னோடனே நம்ம ஹீரோக்கு சிரிப்பு வந்துடும். நம்ம ஹீரோனிக்கு கோவம் வரும். சரி நான் ஒன்றும் ஆன்ட்டி இல்லை, சரி சாரி உங்கள் அக்கா ரொம்ப நல்லவங்களாக இருக்காங்க அப்படின்னோடனே அதுக்கும் நம்ம ஹீரோனிக்கு கோவம் வந்துடும். நான் ஒன்றும் அக்கா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது பாட்டுன்னு பேக் எடுத்துகிட்டு வெளியே போயிடும். ஸோ அவங்க வந்து அப்போ அவங்க யார் உங்கள் அம்மாவா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்குமா, இவர் சிரிச்சுட்டு ஆன்ட்டி நில்லுங்க, அக்கா நில்லுங்க, ஐயோ அம்மா நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிப்பார். நம்ம ஹீரோனி மாமா நீங்கள் கொஞ்சம் வரீங்களா அப்படின்னு சொல்லிடும். இதை சொன்ன உடனே அவளுக்கு புரிஞ்சிடும், ஆமாம் அவள் என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொன்ன உடனே இவள் அப்படியே ஷாக்காக பார்த்துட்ருப்பா. ஸோ இருங்க மம்மி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் பின்னாடியே போவார். இந்த பக்கம் நம்ம டேரக்டர் வந்து ஸோ ஹீரோ வந்து கொஞ்சம் சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவான். ஆல்ரெடி சந்தேகப்பட்டுட்டா. இப்போ அது என்ன சந்தேகம் அப்படின்னா, அவன் வந்து பெரிய பையனா சின்ன பையனா அப்படின்றது தான் இப்போ சந்தேகம். ஸோ அதுக்காக அவனுடைய ஃப்ரெண்டு ஒருத்தவனை ஜெர்மனிலேருந்து வர வச்சிருப்பான். வர வச்சுட்டு வாங்க உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பான். நான் இப்போ உங்களுக்கு எதுக்காக இங்கே வர வச்சேன்னா எனக்கு ஒரு ஃபேவர் பண்ணணும். ஸோ இங்கே இருக்கிற லீ வந்து யாருன்னு நீங்கள் பார்க்கணும், அதாவது பெரியவனா சின்னவனான்னு பார்க்கணும் அப்படின்னோடனே கண்டிப்பாக அவன் என் கூட எவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணியிருக்கான், என்ன இருந்தாலும் அவன் எனக்கு கொஞ்சம் கூட தெரியாமல் இருக்க போகுது, இருக்கிறதுலே அவன் யார்ட்டையும் அவ்வளோவா பேச மாட்டான், ஸோ நான் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஸோ நம்ம ஹீரோவை தான் காட்டுறதுக்காக நம்ம டேரக்டர் கூட்டிட்டு போயிட்டு இருப்பாரு. ஆனால் ஆப்போசிட்லேயே நம்ம ஹீரோ வந்துருவார். ஸோ வந்துட்டு ஃபைலை கையில் கொடுத்துட்டு இவன் பார்த்த உடனே இவன் தான் என்னோட ஃப்ரெண்டுன்னு அவன் கன்ஃபார்ம் பண்ணிப்பான். ஏன்னா நம்ம ஹீரோடைய அண்ணா தான் ஒரே மாதிரி இருப்பாங்களே. ஸோ ஹாய்ன்னு சொல்ல வர நேரம் பார்த்து இது யாரு உங்களுடைய கெஸ்ட்டா, சரி கெஸ்ட் வந்திருக்காங்க நான் இப்போ டிஸ்டர்ப் பண்ணல நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு போயிடுவான். அவன் ஷாக் ஆகிடுவான், ஏன் இவன் இப்படி பிஹேவ் பண்ணுறான், என்னாச்சு இவனுக்கு, ஸோ இவன் என் ஃப்ரெண்டே இல்லாத மாதிரி இருக்குது அப்படின்ட்டு அவன் சொல்லுவானா. ஸோ நம்ம டேரக்டர் யோக்கு சந்தேகம் கன்ஃபார்ம் ஆகிடும். ஸோ வந்திருக்கிறது பெரியவன் கிடையாது சின்னவன் அப்படின்ட்டு. ஸோ நம்ம ஹீரோ என்னன்னா எப்பயும் போல் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அவருடைய பில்டிங்கில் போயிட்டு ஸோ யூனிஃபார்ம்லாம் மாற்றிட்டு வந்துட்டு லிஃப்ட்டை ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ லிஃப்ட்டை இப்படி ஓப்பன் பண்ணால் ஆப்போசிட்டில் நம்ம டேரக்டர் இருப்பார். வெல்கம் ஸ்கூல் பாய், நீ தான் எங்களுடைய டேரக்டர் லீயா அப்படின்ற மாதிரி கேட்ட உடனே ஹீரோவுக்கு செம்ம ஷாக். ஸோ இந்த இடத்துல நம்ம டேரக்டர் யோக்கு வந்து நம்ம ஹீரோ தான் வந்து வேஷம் போட்டு வந்திருக்காரு அப்படின்றது தெரிஞ்சிருது.
வித். இது வரைக்குமே நம்ம சேனலை லைக் பண்ணாம, ஷேர் பண்ணாம, கமெண்ட் பண்ணாம இருந்திருந்தீங்க அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ டு ஆல் சகோஸ்.